வணக்கம் நண்பர்களே, இது நம்ம ஊர்சுட்டி சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வந்திருக்க இடம் மதுரையின் பீச். அதாங்க நம்ம மாரியம்மன் கோயில் தெப்பக்குளத்தை தான் வந்திருக்கோம். இந்த தெப்பக்குளத்தில் நார்த் வெஸ்ட் கார்னரில் இருக்கக்கூடிய பானிவாலா தண்ணீர் மனிதன் இந்த கடையை தேடி தான் நாம் இன்றைக்கி வந்திருக்கோம். இங்கே பானிபூரி சாப்பிட்றதுக்கு நாம் இன்றைக்கி வந்திருக்கோம். இங்கே பானிபூரிக்கு புதுமையாக 6 ஃப்ளேவர்ஸ் கொடுக்குறாங்க. நம்ம வழக்கமாக சாப்பிட்ற பானிபூரிக்கு ஒரே ஒரு ஃப்ளேவர் தான் கொடுப்பாங்க. ஆனால் இங்கே பானிபூரிக்கு 6 ஃப்ளேவர் கொடுக்குறாங்க. புதினா, கார்லிக், இப்படி ஒரு 6 ஃப்ளேவர் இருக்குது. இந்த 6 ஃப்ளேவர் தனித்தனியாக இல்லைன்னா மிக்சட் ஃப்ளேவராக ஒரு பிளேட்டில் 6 பீஸ் வச்சு கொடுக்குறாங்க. அதையும் ட்ரை அவுட் பண்ணலாம். இந்த பானிவாலா கடை முதல்ல 2 பிரான்ச் இருக்குது. முதலாக அண்ணா நகரில் ஒரு பிரான்ச் ஆரம்பிச்சிருக்காங்க. அதோட சக்ஸஸை தொடர்ந்து 4 மாதமாக இங்கே மாரியம்மன் கோயில் தெப்பக்குளத்தில் ஒரு பிரான்ச் வச்சுருக்காங்க. 15 ரூபாலேருந்து 25 ரூபா சார்ஜ் பண்ணக்கூடிய இந்த பானிபூரி பிளேட்டுக்கு 6 பீஸாக 6 ஃப்ளேவர்ஸ் கொடுக்குறாங்க. தூரத்துலேருந்து பார்க்கும்போது ஒரு ஜூஸ் கடை மாதிரி இருக்கக்கூடிய இந்த பானிபூரி கடை சாயங்காலம் 6 மணிலேருந்து ஒரு 10-10:30 வரைக்கும் இருக்குங்க. நாம் விரும்பி சாப்பிடக்கூடிய பானிபூரியை ஒரு புது விதமாக கொடுக்கக்கூடிய இந்த கடைக்கு நம்ம ஒரு பாராட்டு தெரிவிச்சே ஆகணும். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக இங்கே கொடுக்கக்கூடிய புதினா மற்றும் கர்ட் ஃப்ளேவரை பாராட்டி ஆவீங்க. இந்தியில் வந்து ரசம், பானினா ரசம், அது தண்ணி கலந்து கொடுக்குறதுன்னு சொல்லுவாங்க. அது பூரியில் ஊற்றி கொடுக்குறதுனால பானிபூரி. நம்ம பானிபூரினோட உண்மையான பேரே இதுதான். நம்ம அது உள்ள மசாலா பூரி, காளான் பூரி அதுதான் சொல்லுவாங்களே தவிர பானிபூரிங்கிறது இதுதான். ஓனர் வந்து கேட்ரிங் படிச்சுட்டு வந்திருக்காரு. கேட்ரிங் படிச்சு வரேன் டிஃப்ரெண்ட்டாக எதாவது செய்யணும் நாங்கள் ஓனர் நினச்சி இந்த செஞ்சுருக்காப்புல. அவர் என்னென்ன ஃப்ளேவர் வச்சுருக்கீங்க? புதினா, பெருங்காயம், பூண்டு, திராட்சை, இஞ்சி, தயிர் 6 ஃப்ளேவர் இருக்குது. ஸோ ஃபைனலி இங்கே பானிபூரி டேஸ்ட் பண்ண வந்துட்டோம். 6 ஃப்ளேவர்ஸையும் வாங்கியிருக்கோம். பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குது. கலரிங் எந்த ஐட்டமும் கிடையாது. எசன்ஸ், நோ எசன்ஸ், எல்லாம் நேச்சுரல் தான். 100% நேச்சுரல் தான். தேர்ட் ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது லஸ்ஸி தான். அப்படியே லஸ்ஸியை வந்து இங்கே கொடுத்துறாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. உண்மையிலே இந்த புதினாவும் கேர்டும் வந்து சூப்பராக இருக்குது. கிரேப் இருக்குது. கிரேப்பு யூஸ்வலி ஸ்வீட்னஸ் இருக்குது. பட் இது வந்து ஸ்பைஸியாக இருக்குது. எனக்கு ஸ்பைஸி அதிகமாக பிடிக்கும். அப்படியே லஸ்ஸி வந்து அந்த லஸ்ஸி ஃப்ளேவர் உள்ளே இருக்குது. அப்படியே ஆமாம், ஸ்வீட்டாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. இல்லை, நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ரமேஷ் நல்லா இருக்குது. எனக்கு தயிர் ரொம்ப பிடிக்கும். ஸோ தயிர் பூரி சாப்பிட்டுருக்கேன். தேர்ட் ஃப்ளேவர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்? ஆமாம். ரெகுலராக இங்கே சாப்பிடுவீங்களா? நல்லாயிருக்கும். இப்போ இருந்தால் இங்கே கூட்டு வந்தான். ஸோ மற்ற பானிபூரியோடக்கு இந்த பானிபூரி என்ன ஃபீல் பண்ணுறீங்க? மற்றதில் ஒரே ஒரு டிஃப்ரெண்ட், அதாவது எப்படின்னா ஒரே ஒரு ஃப்ளேவர் தான் வச்சுருப்பாங்க. டிஃப்ரெண்ட்டான ரசம் எதுவும் இருக்காது. டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர் கிடைக்காது. ஸோ கர்ட்லேயே கொஞ்சம் ஸ்வீட்னஸோடு சாப்பிட்றப்ப இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அது ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லாருக்கும் இங்கே கேர்டு தான் பிடிக்கும். ரொம்ப நல்லா இருக்கு. ஜி எது ஜி நல்லா ஃபஸ்ட்டு ஆரம்பிக்க சொன்னீங்க? செம்மையாக இருக்குது. சத்தியமாக அவர் சொன்ன மாதிரி பானிபூரி செம்மையாக இருக்குது. நிறையா ஃப்ளேவர்ஸாக சூப்பராக வச்சுருக்காங்க. ரொம்ப நீட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியும். கண்டிப்பாக அந்த கடையை மிஸ் பண்ணிடாதீங்க. பானிபூரி சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள்.